ஒரு அழகான காட்டுல ஒரு காக்கா தனக்கான நிலத்துல திராட்சை தோட்டத்தை வச்சு அவங்க அப்பா அம்மா கூட சேர்ந்து வாழ்ந்து வந்தது. எப்பவும் போலவே ஒரு நாள் தன்னோட நிலத்தை பார்த்துக்க போயிட்டு இருக்கும்போது, ஏன்பா மத்தியான வேளை சாப்பாடுக்கு வீட்டுக்கு வரியா இல்ல நிலத்துக்கு கொண்டு வரவா? வேணாம்மா, நானே வரேன். உனக்கு வேற உடம்பே சரியில்லை. அடிக்கிற வெயில்ல அவ்வளோ தூரம் எதுக்கு வர? சரிப்பா, மறக்காம சாப்பிட வந்துடு. இப்படி அம்மா காக்கா சொன்னதும் காக்கா கூட்ல இருந்து கிரேப்ஸ் தோட்டத்துக்கு போக ஆரம்பிச்சுது. வழியில தன் நண்பர்களான கிளி புறாவை சந்திச்சுது. 3 பேரும் சேர்ந்து கதைகளை பேசிக்கிட்டு திராட்சை தோட்டத்துக்கு வந்து சேர்ந்ததுங்க. நிலம் முழுக்க சுத்தி நல்லா காய்ச்சிருந்த திராட்சைய பார்த்து சுத்திட்டே இருந்ததுங்க. பார்த்தா ஒரு மரத்துல மட்டும் பழங்களையே காணோம். மரம் மட்டும்தான் இருந்தது. ஆச்சரியமா இருந்தது. என்ன காக்கா, இந்த மரத்துல மட்டும் பழங்களையே காணோம்? அந்த மரத்துல மட்டும் காய்க்கல போல இருக்கு. எல்லா மரத்துலயும் பழங்கள் வந்திருக்கு, இந்த மரத்துல மட்டும் ஏன் பழமே இல்ல? அதோ அங்க ஒரு மரம் இருக்குல்ல, அந்த மரத்துக்கிட்ட போய் கேளு. இப்படி புறா அந்த கிளிய அந்த மரத்துக்கிட்ட தள்ளி விட்டுருச்சு. கிளி பேலன்ஸ் இல்லாம தலை சுத்தி அப்படியே போய் அந்த மரத்துக்கிட்ட விழுந்தது. கிளி இப்படி தலை சுத்தி விழுந்ததை பார்த்து காக்காவும் புறாவும் சிரிச்சுதுங்க. இத பார்த்து கிளி கோவமா மூஞ்சிய திருப்பிக்குச்சு. இப்படியே பொழுது கழிஞ்சுது. அங்க நிலத்துல நிறைய கதைகளை பேசிக்கிட்டு அப்படியே பொழுத கழிச்சாங்க. பேசிக்கிட்டே இருந்ததால மத்தியானம் ஆனதையும் மறந்துட்டாங்க. இருட்டுற நேரம் ஆனதால அவங்க கூட்டுக்கு போயிட்டாங்க. காக்கா அவங்க அப்பா அம்மாவோட சேர்ந்து ரொட்டிகளை சாப்பிட்டு அன்னைக்கு தூங்கிடுச்சு. நடு ராத்திரி அடர்ந்த காட்டு பகுதி. கொற்ற அருவி பக்கத்துல ஒரு மரத்து மேல கூடு கட்டி வாழ்ந்துட்டு இருந்தது ஏழை குருவி. ஜன்னல் பக்கமா எட்டி பார்த்து எதிரில் இருக்கிற கூட்டுல எல்லாம் கதவெல்லாம் மூடி இருந்ததை பார்த்துட்டே இருந்தது. அந்த கூட்டுல புறா கிளி பருந்து இருந்தது. எல்லா பறவைகளும் போர்வையை போத்திக்கிட்டு நல்லா நிம்மதியா தூங்கிட்டே இருந்ததுங்க. பறவைங்கெல்லாம் நல்லா தூங்கிட்டு இருக்கு. நான் போய் இப்ப கிரேப்ஸை திருட போறேன். பகல்ல திருடுறதை விட ராத்திரியில திருடுறது ரொம்ப சுலபமா இருக்கும். இப்படி நினைச்சு கூட்டுல இருந்து வெளியே கிளம்பி எந்த சத்தம் கேட்டாலும் பயப்படாம டார்ச் லைட் எடுத்துக்கிட்டு காக்காவோட திராட்சை தோட்டத்துக்கு வந்து சேர்ந்தது குருவி. நிறைய பழங்களை எடுத்துட்டு போயிடுச்சு. மறுநாள் கிளி, காக்கா, புறா 3 பேரும் சேர்ந்து திராட்சை தோட்டத்துக்கு வந்தாங்க. மறுபடியும் ஒரு மரத்துல பழத்தை காணோம். இப்படியே நாட்கள் போச்சு. தினமும் ராத்திரி வேளையில அந்த குருவியோட திருட்டுத்தனம் நடந்துகிட்டே இருந்தது. காக்காவோட பழத்தோட்டத்துல பழங்கள் குறைஞ்சுக்கிட்டே இருந்தது. ஒரு நாள் ராத்திரி காக்கா, கிளி, புறா 3ம் சேர்ந்து ஒரு மரத்து மேல ஒளிஞ்சுக்கிட்டு இருந்ததுங்க. இதெல்லாம் தெரியாம அந்த குருவி அன்னைக்கு ராத்திரியும் டார்ச் லைட் எடுத்துக்கிட்டு வந்து பழத்தை திருடிக்கிட்டு இருக்கும்போது காக்கா, கிளி, புறா 3ம் சேர்ந்து அந்த குருவியை பிடிச்சி நல்லா அடிச்சுதுங்க. இன்னொரு தடவை இப்படி பண்ணினா உன்னோட உயிரையே எடுத்துடுவேன், தெரிஞ்சுக்கோ. இப்படி எச்சரிக்கை பண்ணி நல்லா அடிச்சுதுங்க. அடி வாங்கின குருவி நல்ல வருத்தத்தோட 2-3 நாள் பெட்டில் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருந்தது. காக்கா, கிளி, புறா 3ம் சேர்ந்து ராத்திரி குருவிக்காக காத்துட்டு இருந்ததுங்க. ஆனா குருவி அங்க வரவே இல்லை. அடிச்ச அடியில குருவி எங்கேயாவது ஓடி போயிருக்கும்னு நினைச்சுதுங்க. அதனால ராத்திரியில காவல் காக்கறதையும் அதுங்க நிறுத்திடுச்சுங்க. கொஞ்ச நாள் கழிச்சு காக்காக்கு மறுபடியும் தன்னோட நிலத்துல திராட்சையெல்லாம் காணாம போற மாதிரி இருந்தது. மறுபடியும் ஒரு நாள் ராத்திரி காக்கா, கிளி, புறா 3ம் காவல் இருந்ததுங்க. ஆனா அந்த ஏழை குருவி காணவே இல்லை. அதுக்கு காரணம் ராத்திரி திருடுறத நிறுத்திட்டு அந்த குருவி காலையில திருட ஆரம்பிச்சிருச்சு. இந்த விஷயத்த காக்கா, கிளி, புறா 3ம் தெரிஞ்சுக்குச்சு. நம்ம இவ்வளோ திட்டியும் அடிச்சியும் அந்த குருவி வந்து மறுபடியும் திருடுதுன்னா அதுக்கு ஏதோ ஒரு பெரிய காரணம் இருக்குன்னு நினைக்கிறேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா அந்த குருவியை நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்படி சொல்லி குருவிக்கு தெரியாம ஃபாலோ பண்ணுச்சுங்க. ஒரு மரத்து மேல இருந்த அநாத ஆசிரம விடுதிக்கு அந்த குருவி போச்சு. அங்க காக்கா குழந்தைங்க, கிளி குழந்தைங்க, குருவி குழந்தைங்க, பருந்து குழந்தைங்க எல்லாம் இருந்ததுங்க. எல்லாம் சந்தோஷமா பழத்தை சாப்பிட்டுட்டு இருந்ததுங்க. அத பார்த்த காக்கா, இங்க பாரு குருவி, இனிமேல் நீ இந்த பழத்தை திருடிட்டு போகணுன்ற அவசியமே இல்லை. பகல் ராத்திரின்னு பார்க்காம நீ எப்போ வேணாலும் வந்து பழங்களை எடுத்துட்டு போ. இப்படி சொல்லுச்சு காக்கா. இதை கேட்டு அந்த குருவி சந்தோஷமா எப்போ வேணுமோ அப்போ திராட்சை தோட்டத்துக்கு வந்து திராட்சை எடுத்துக்கிட்டு
ஏழை குழந்தைங்களுக்கு அதை உணவா கொடுத்தது. ஒரு அடர்ந்த காட்டுல ஒரு சோம்பேறி குருவி தன்னோட 3 குட்டி குருவிகளோட ஒரு மரத்துல இருந்த பாழடைஞ்ச கூட்டுல வாழ்ந்து வந்தது. அந்த கூடை பார்த்து குட்டி குருவிங்க பயந்துட்டு இருந்ததுங்க. அன்னிக்கு இருட்டுறதுக்குள்ள எப்படியாவது தன்னோட அம்மா கிட்ட இத பத்தி கேட்கணும்னு 3 குருவிகளும் கட்டில படுத்துட்டு இருந்தா அம்மா கிட்ட போச்சுங்க. அம்மா அம்மா, இப்பவாவது உன் சோம்பேறித்தனத்தை ஒதுக்கி வச்சுட்டு எங்களை கொஞ்சம் பாருமா. சோம்பேறி குருவி எதுவும் பேசாம படுத்துக்கிட்டே இருந்தது. இதனால 2வது குருவி அம்மாவோட காது கிட்ட போய் சத்தமா, அம்மா அம்மா, அக்கா கூப்பிடுறாங்க. இப்படி கத்தி கூப்பிட்டதுமே ரொம்ப கஷ்டப்பட்டு கண்ணை திறந்தது. தான் பக்கத்துல இருந்த 3 குருவிகளையும் பார்த்தது. சோம்பல் முறிச்சுக்கிட்டே, என் 3 குழந்தைங்களா, வந்துட்டீங்களா? அம்மா சாப்பிட்றதுக்கு என்ன கொண்டு வந்திருக்கீங்க? எப்ப பார்த்தாலும் சாப்பாடு தூக்கம், இது 2 தவிர வேற எதுவும் யோசிக்க மாட்டியா? எங்களை பத்தி யோசிக்கவே மாட்டியா? உங்க சாப்பாடை நீங்க தேடிக்கிறீங்க, எனக்கும் கொஞ்சம் கொண்டு வந்து தரீங்க. இதுக்கப்புறம் நான் என்ன யோசிக்கிறதுக்கு இருக்கு? இருக்குமா, இன்னும் நிறைய இருக்கு. வர்றது மழை காலம். ஒரு தடவை நம்ம இருக்கிற கூட்ட கொஞ்சம் பாரு. நாமெல்லாம் முழிச்சிட்டு இருக்கும் போது மழை வந்தா உயிரோட தப்பிச்சிடுவோம். ஆனா நம்ம தூங்கிட்டு இருக்கும் போது ராத்திரி வேளையில பலமா காத்து மழை அடைச்சா நம்ம செத்தே போயிடுவோமா? செத்து போயிட்டா எந்த கவலையும் இருக்காது. ஆனா கை கால் உடஞ்சு நம்ம சிறகெல்லாம் உடஞ்சதுன்னா சாப்பாடு எதுவும் இல்லாம ரொம்ப கஷ்டப்படுவோமா? இருக்க கூடு கூட இல்லாம நரக வாழ்க்கை வாழறது எவ்வளவு கஷ்டமா இருக்கும் தெரியுமா? நீ இத ஒரு தடவை யோசிச்சு பாருமா. இப்போதைக்கு மழை வராது, ஒன்றும் வராது. இந்த காட்டுல எது எப்ப வரும்னு எனக்கு நல்லா தெரியும். இருட்டி போச்சு, நீங்க எப்படியும் சாப்பிட்டு தானே வந்திருப்பீங்க. சத்தம் போடாம போய் படுத்து தூங்குங்க. இப்படி சொல்லிட்டு சோம்பேறி குருவி படுத்துக்குச்சு. என்ன பண்றதுன்னு தெரியாம 3 குட்டி குருவிகளும் அம்மா பக்கத்திலேயே படுத்துக்குச்சுங்க. கொஞ்ச நேரத்திலேயே நடுராத்திரியில இடி மின்னல் ஆரம்பிச்சது. காடே சில்லுன்னு மாறிடுச்சு. சின்ன சின்னதா தூறல் வேற போட ஆரம்பிச்சது. பெரிய குருவிக்கு முழிப்பு வந்து அங்க இருந்த ஜன்னல் கிட்ட வந்து பார்த்தது. வெளிய நிலைமைய பார்த்துட்டு, கடவுளே, இந்த மழை இப்படியே சின்ன தூறலா இருந்தா ஒன்றும் ஆகாது. ஆனா காத்தோட பெரிய மழை வந்ததுன்னா எங்களோட நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சே பார்க்க முடியல. நீதான் எங்களை காப்பாத்தணும் கடவுளே. இப்படி மூத்த குருவி கடவுளை வேண்டிட்டு இருக்கிறப்போ இடி மின்னல் சத்தம் அதிகமாச்சு. அந்த சத்தத்தை கேட்டு மற்ற குருவிகளும் எழுந்தது. பயத்துல நடுங்குச்சுங்க. இத பார்த்து அக்கா குருவி ஜன்னல் கிட்ட இருந்து தன்னோட தங்க குருவி கிட்ட வந்தது. பயத்துல நடுங்கிட்டு இருந்த தன்னோட தங்க குருவிங்களை பார்த்து, தங்கச்சிங்களா, பயப்படாதீங்க. அம்மா தான் நம்ம கூட இருக்காங்கல்ல, நானும் உங்க கூடவே தான் இருக்கேன். உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. இப்படி தங்க குருவிகளை சமாதானப்படுத்திட்டு இருக்கிறப்போ மழை அதிகமாச்சு. காத்தோட சேர்ந்து இடியும் மின்னலும் அடிச்சுது. இதனால சோம்பேறி குருவியோட கூடு கீழே விழுந்தது. அக்கா குருவி தங்க குருவிகளை பத்திரமா காப்பாத்தி ஒரு மரத்து மேல கொண்டு போய் உட்கார வச்சது. தண்ணியில மிதக்கிட்டு இருந்த சோம்பேறி குருவிக்கு சோம்பேறித்தனம் போய் அப்பதான் முழிப்பு வந்தது. மழை வெள்ளத்திலிருந்து மேல பறந்து தன்னோட குட்டி குருவிகளை கூப்பிட்டது. பெரிய குருவி போய் தன்னோட அம்மாவை காப்பாத்தி கொண்டு வந்தது. இந்த சோம்பேறித்தனத்தை அப்பவே நீ விட்டுருந்தீன்னா நம்ம நிலைமை நல்லா இருந்திருக்கோமா? சரிம்மா, நடந்தது நடந்து போச்சு. இனிமேல் உங்களை காப்பாத்துற பொறுப்பு என்னோடதுதாம்மா. இங்க பக்கத்துல தான் காக்காவோட கூடு இருக்கு, நம்ம அங்க போலாம் வாங்க. இப்படி சொல்லி தன்னோட குழந்தைகளை கூப்பிட்டுட்டு காக்காவோட கூட்டுக்கு போச்சு. கதவை தட்டுச்சு. உள்ள கட்டுல படுத்துட்டு இருந்த காக்கா கதவு தட்டுற சத்தத்தை கேட்டு கதவு கிட்ட வந்தது. யாரது? நான் தான் குருவி. ஓஹோ, சோம்பேறி குருவியா? ஒரு நிமிஷம். இப்படி சொல்லிட்டு கதவை திறந்தது. பாரு, காத்து மழையில என் கூட அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. நானும் என் பசங்களும் வீடு இல்லாம தவிக்கிறோம். ஐயோ, அப்படியா? இங்க பாரு, மனசை மாத்திக்கிட்டு என் புருஷன் திரும்பி வந்துட்டாரு. நான் உங்களுக்கு உதவி பண்ண முடியாது. நீங்க போய் கிளி புறா கிட்ட உதவி கேளுங்க. இத கேட்டு அம்மா குருவிக்கு போக இடம் இல்லாம
ஒரு பெரிய இலைய வச்சு குழந்தைகளை காப்பாத்துச்சு. அந்த இலைக்கு கீழேயே குருவியும் அதோட குட்டிகளும் மழையில நனையாம நின்னுட்டு இருந்ததுங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு மழை விட்டுது. மறுநாள் காலையில மழை வெள்ளத்துல கூடெல்லாம் அடிச்சு போய் வேற வழியே இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருந்த குருவிக்கும் அதோட குட்டிகளுக்கும் பருந்து, கிளி, புறா ஒரு அழகான வீடை கட்டி கொடுத்ததுங்க. அப்பத்துல இருந்து அம்மா குருவி தன்னோட சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்குச்சு.